இருக்குது. நம்ம ஜாலியாக எடுத்துக்கலாம். ஓ மை காட் ரொம்ப சவுண்டு கேட்குது. ஓகே எனக்கு வண்டியை நிறுத்திக்கிறேன். ஓகே பார்க் பண்ணிச்சு போதுமா? நியூட்ரலில் வேறு போட்டுக்கிறேன். டர்ன் ஆஃப் தி இன்ஜின். ஓகே நான் பார்த்துக்கிறேன். எனக்கு தெரியும் எல்லாம் தெரியும். டர்ன் ஆஃப் தி இன்ஜின் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணி எக்ஸிட் ட்ரக்கா எக்ஸிட் பண்ணிக்க வெயிட் பண்ணுங்க. ஓகே வெயிட் walk to the fuel tank. ஓகே வாக் பண்ணியாச்சு. ஓகே எடுத்தாச்சு. ஓ காட் எங்கடா ஹைலைட் பண்ணியிருக்கீங்க? டச் அண்ட் ஹோல்ட் த ஃபியூவல் டேங்க்னு சொல்லியிருக்கு.